கூட்டத்தில் ஒரு
மனப்புறம் தீடுதி இந்த நுள்ளமெல்லாம் ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை அன்பு தங்கை ஆசை தங்கை சுகந்தியை வாழ்த்துங்கள் அண்ணா. சுகந்தி என் உயிரே நீதானம்மா. இந்த உலகமே என் தங்கச்சின்னு வாழ்ந்து வரேன். உன்னை காணாம இந்த அண்ணனால ஒரு நிமிடமும் இருந்ததே கிடையாது. நான் உயிர் வாழ்வதே உனக்காகத்தான் அம்மா. ஏன்னா நான் சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும் போது நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை அனாதையாக விட்டு விட்டாங்க. தாய் தந்தை முகத்தை கூட நீ பார்த்ததே கிடையாது. சின்ன சிறு வயதுல இருந்து தாய்க்கு தாயாகவும் தந்தையாகவும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வளர்த்துட்டேன். ஆமாம்மா தங்கச்சி சுகந்தி, நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் தெரியுமா? நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று இந்த அண்ணன் என் மனசுல ஒரு கோட்டையே கட்டி வாழ்ந்து கொண்டு வர. எப்படி தெரியுமா தங்கச்சி சுகந்தி? ஏன் செல்லம் தங்க மண்ணை தொட்டு கும்பிட்டு பொட்டொன்னு வச்சுக்கணும். மண்ணை தொட்டி கும்பிட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லி முக்குத்தியும் பொட்டுன்னு மின்னுதம்மா. தொட்டி கும்பிட்டு பொட்டன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லி முக்குத்தியும் பட்டினும் மின்னுதம்மா. கடவோடுற வகையும் வந்து பார்த்துட்டு கொடுக்கும். கடவோடுற கவனி வந்து சந்தங்கள் பாடிட்டும். ராசாத்தி நல்ல நேரம் வந்தது காலம் வந்தது மாலைய மாத்திக்கம்மா. மண்ணை தொட்டி கும்பிட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லி முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. அம்பானி குமரியா ஆராத குழந்தையா அன்பான தங்கச்சி காராத்துரி தெஞ்சிலி ராத்துரி. ஆமாம்மா உண்மைதான். சொல்ல பட்டி அம்மானி குழந்தையா ஆராத குழந்தையா அன்பான தங்கச்சிக்கு தானா தெஞ்சிலி ராத்துரி. தான பொன்னாத்தி காதோரோ புத்தான பொன்னான லோலாத்தி போட்டி பாராட்ட கட்டி போட்டு நீ யோதி நீ வாழணும். நித்த நித்த நல்வாழ்த்து நான் கூறணும். மண்ணை தொட்டி கும்பிட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லி முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. செவ்வானம் குலுங்கிட நீரெல்லாம் வழங்கிட சிங்கார பந்தலில் கல்யாணமா தங்க கல்யாணமா. உனக்குதான் உனக்குதான் கல்யாணமாம் தங்க கல்யாணமா. செவ்வானம் குலுங்கிட நீரெல்லாம் வழங்கிட சிங்கார பந்தலிலே கல்யாணமா தங்க கல்யாணமா. மத்தாப்பூ பூவானம் பூ போட்டு பாராட்ட ஆப்பிள்ள பெண்ணுந்தா முந்தாச்சி ரோட்டோரும் பச்சுத்தா கூறாத பூங்காத்துதா கண்ணு படுமா வந்து ஊர் பார்த்துதா. மண்ணை தொட்டி கும்பிட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லி முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தங்கச்சி அம்மா நீண்ட நாளாக இந்த அண்ணனுக்கு ஒரே ஒரு சின்ன ஆசைமா. ஏன்னா நீ குட்டி பெண்ணா இருந்தவோ வளர்ந்து குமரி பெண் ஆயிட்ட, வயசுக்கு வந்த பெண் ஆயிட்ட. அதனால உனக்கு ஒரு அழகான ஆடவனை பார்த்து கல்யாணம் செஞ்சு வைக்க போறேன். ஐயோ ஏமா என்னம்மா அன்பாத்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அருமையான நல்ல வந்த பெண்ணுக்கு
காலாகாலத்துல கல்யாணம் செஞ்சு பார்க்கணும். அதுதான் பெற்றவங்களுடைய வழக்கமா. எனக்கு என்ன வயதாகி விட்டது? சொல்லுமா. அதுக்குள்ள திருமணம் சொல்றீங்க. ஆமா, உங்களுக்கு தான் முதல் திருமணம் சொல்றேன். எனக்கு திருமணமா? இல்லம்மா, நான் ஆணாக பிறந்தவன், என்னை பத்தி கவலை கிடையாது. பெண்ணாக பிறந்து விட்டால் தக்க பருவத்தில் திருமணம் செய்து பார்க்கலாதான் பெற்றோருடைய கடமை. சரிம்மா, எப்படியோ வேலை தேடி தேடி எனக்கோ பசி அதிகமாகிவிட்டது. கொஞ்சம் சாப்பாடு இருந்தா கூடமா. சொல்லுமா. சாப்பாடு இதே வேலைதான முக்கியம். சாப்பாடு இல்லைனா வீட்டுல சாப்பாடு இல்லையா? சரி, குடிக்க தண்ணியாவது கூட. இல்லைனா தண்ணி கூட இல்லையா? சரிம்மா தங்கச்சி, நான் கூலி வேலைக்கு சென்று அதில் வர ஊதியத்தை வைத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, உப்பு, மிளகாய், புளி எல்லாம் வாங்கிட்டு வரேன். நீ என்ன செஞ்சிருமா? அதோ பற்றியா பொற்றாம இருக்கலாம். அங்கு சென்று தண்ணீர் கொண்டு வா, இருவரும் சமைச்சு சந்தோஷமா சாப்பிடலாம். பார்த்து போயிட்டு வாமா, காலம் கெட்டு போய் கிடக்குதுமா. என்ன பார்த்த உருதாது. கோழி குஞ்ச பருந்தல் ஏற்றி போற மாதிரி அச்சு போறானுங்கம்மா. இந்த பொல்லாத உலகத்துல உனக்கு எப்படி நான் காப்பாத்த போறேன்னு தெரியலம்மா. தங்கச்சி பார்த்து போயிட்டு வாமா. எந்த ஆடவரையும் நிமிந்து பார்க்காத, சரிங்கண்ணா. யாருமே நல்லவனு பார்க்காதம்மா. நான் அவனை மட்டும் பார்க்கிறேன். தங்கச்சி சீக்கிரம் வந்துரு. அம்மா, தாய்மார்களே, என் தங்கச்சி தண்ணி எடுக்க வர, கொஞ்சம் பாத்துங்கம்மா. உங்களை நம்பிதான் என் தங்கச்சி விட்டு போறேன். 10 ரூபா பாத்துங்கம்மா. சீக்கிரமாம்மா.